தி பாயா பியூட்டி சோப் 100% ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ். அவங்கக்கிட்ட வெரைட்டிஸ் ஆஃப் ஹேண்ட்மேட் கோட் மில்க் சோப்ஸ் இருக்குது. இட்ஸ் பியூர்லி ஆர்கானிக் அண்ட் சேஃப் டு யுவர் ஸ்கின். இட் வில் மேக் யுவர் ஸ்கின் சாஃப்டர் அண்ட் பிரைட்டர். உங்கள் ஸ்கின் ப்ராப்ளம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சோப்பை சூஸ் பண்ணிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டிஸ் ஆர் அவைலபிள் வித்தின் இந்தியா அண்ட் கேஷ் ஆன் டெலிவரி இஸ் ஆல்சோ அவைலபிள். அவங்களோட காண்டாக்ட் நம்பர், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் பேமெண்ட் மோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் கோ அண்ட் செக் அவுட் தேர் ப்ராடக்ட்ஸ் கைஸ். வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல் லிட்டில் ட்ரீம்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பீனட் ஃப்ரை. இது வந்து ஒரு ஈஸி அண்ட் சிம்பிளான ஒரு ஸ்நாக் ஐட்டம். இப்போ வந்து கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது அண்ட் அப்பப்போ மழை வருது. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு நம்ம ஈஸி அண்ட் குயிக்காக வந்துட்டு ஒரு ஸ்நாக் ஐட்டம் செஞ்சு முடிச்சிடலாம் வித்தின் 2 to 3 minutesக்குள்ளே. ஸோ இதை வந்துட்டு நம்ம சின்ன வயசில் நம்ம நிறைய சாப்பிட்ருக்கோம். நம்மளோட பாட்டி, அம்மா எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. கொஞ்ச நாள் வந்து நம்ம இதை மறந்துருக்கோம். ஸோ அதை வந்துட்டு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் வந்துட்டு நான் இந்த ஒரு டிஷ் செஞ்சுருக்கேன். இது ஈஸி அண்ட் சிம்பிள். இது தேவையான பொருட்களுக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. ஃபர்ஸ்ட் நாம் 100 கிராம் வறுக்காத நடக்கலையை 2 டைம் வந்து வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதை வேக வைக்கிறதுக்காக குக்கரில் 1 glass வாட்டர் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நடக்கலையை சேர்த்துக்கலாம். அது கூட இந்த நடக்கலைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து சிம்லேயே ஒரு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நாம் அதை வந்து விசில் அடக்கிட்டு ஓப்பன் பண்ணி தனியாக ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த நடக்கலையை தாளிக்கிறதுக்காக நாம் ஒரு வடைச்சட்டியை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் 2 tablespoon ஆயில் சேர்த்து அது நல்லா ஹீட் ஆகிக்கலாம். இப்போ அது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதில் நாம் கொஞ்சமாக கடுகு சேர்த்து அது நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நாம் சேர்த்துக்கிற கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. இதில் நாம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்து அது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இதில் நாம் கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு சேர்த்து அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் ஆனியனும் 2 க்ரீன் சில்லிஸும் நம்ம சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நம்ம அதில் சேர்த்து வணக்கிக்கலாம் நல்லா. இப்போ அது நல்லா மேஷி கன்சிஸ்டன்சிக்கு வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் லைட்டாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா தூளையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வரமிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. அது எல்லாமே சேர்த்து அது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கிட்டே இருங்க.
இப்போ அது நல்லா பச்சை வாசம் போய் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை அதில் சேர்த்து அது அந்த மசாலாஸ் எல்லாமே வந்து எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி நல்லா பரட்டிக்குங்க. இப்போது இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலாவும் அப்புறமேட்டுக்கு பெப்பர் பவுடரும் லைட்டாக தூவி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நம்ம இறக்கணும்னா நம்மளோட டேஸ்டியான பீனட் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஈஸி அண்ட் சிம்பிளான பீனட் ஃப்ரை தான் எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் 80s and 90s கிட்ஸோட ஃபேவரட் ஸ்நாக்னால் இது சொல்லலாம். நீங்கள் 80s and 90s கிட்ஸ் இது யாரெல்லாம் வந்துட்டு இந்த டிஷ்ஷை வந்து ஞாபகம் வச்சுருக்கீங்களோ அவங்களே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க. தேங்க்யூ ஸோ மச்.